ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்துட்ட இடம் பழனி மலையில் இருக்கிற முருகன் கோவில். தமிழ் கடவுளான முருகனோட சிறப்பு வாய்ந்த கோயில்களில் இது ரொம்ப முக்கியமான ஸ்தலம். இந்த கோவிலானது தண்டாயுதபாணியான முருகனுக்காக மகா சித்தரான போகர் உருவாக்கிய கோவில்னு வரலாற்றில் சொல்கிறாங்க. இந்த பழனிமலை எவ்வளவு அழகோ அதே போன்று முருகனும் அவ்வளவு அழகாக காட்சியும் எங்களுக்கு கொடுத்தாரு. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் பட்டாலும் இந்த இயற்கையும் இயற்கையான சூழலில் முன்னோர்களால் அமைக்கப்பட்ட இந்த கோவிலும் நம்ம மனசுக்கு ரொம்ப நிம்மதியை தர்றதுக்கு என்றைக்குமே தவறுறது இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ.